Peace be with you friends. Welcome to our Pigeon farm. இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இப்போ ரேஸ் நடந்துகிட்ருக்கு. போன வாரம் 15ஆந்தேதி 16 ரேஸ் விட்டதில் நிறையா புறா காணாமல் போச்சு. அதை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி 2 பார்ட் நம்ம போட்டிருக்கோம் அது சம்மந்தமாக. இது வந்து அதோட தொடர்ச்சி 3வது பார்ட்டு. நீங்கள் இன்னும் அந்த பழைய வீடியோ பார்க்கலைன்னா அதை பார்த்துட்டு வந்து இந்த 3வது பார்ட் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 3வது வந்து எந்தெந்த புறா ரிட்டர்ன் ஆகிருக்கு, எப்படி வந்திருக்கு, அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம புறா முக்கியமாக காணாமல் போனதுக்கு காரணம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா புவியில் ஏற்பட்ட காந்த புயல். அதனால தான் நம்ம வந்து இந்த புறாக்கள் திசை சரியாக அறிய முடியாமல் கம்மிஸாக வச்சுருக்கு. என்ன காரணம்னா இப்போ பார்த்திங்கன்னா நம்ம புவியிலையும் காந்த சக்தி காந்தத்தன்மை இருக்குது. நம்ம புறாவுடைய இதுலேயும் பார்த்திங்கன்னா அதுக்கும் இந்த காந்தோடைய ஈர்ப்பை வச்சு தான் இந்த புறாக்கள் வந்து கரெக்டான திசை தெற்கு வடக்கு இந்த திசையை பார்த்து கரெக்டாக அந்த காந்த சக்தியை வச்சு தான் வரும். இப்போ இதில் வந்து மாறுதல் ஏற்பட்ட நாட்டி தான் அந்த புறா நாடி பார்த்திங்கன்னா அந்த இதை சரியாக யூஸ் பண்ண முடியாமல் அது திசை சரியாக தெரியாமல் அது பறந்த திசைக்கு போயிடுச்சு. அது ஒரு முக்கியமான காரணம். இப்போ வந்து நம்ம எத்தனை புறா வந்திருக்கு நம்ம லேப்டுக்கு, நம்ம ஊரில் இளையாங்குடி அசோசியேஷன்லேருந்து எத்தனை புறா வந்திருக்கு, அதை பற்றி நம்ம இந்த ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து நம்ம புறாவை எப்படி ரிகவர் பண்ணுறது அதை பற்றி நம்ம பார்ட் 4ல் பார்ப்போம். இப்போ பார்ட் 3ல் வந்து நம்ம எப்படி புறாக்கள் எப்படி என்ன நிலைமையில் வந்திருக்கு, எத்தனை வந்திருக்கு அதை பற்றி டீட்டெயில்ஸாக பார்ப்போம். எங்கள் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இப்போ பார்த்துட்டிங்கன்னா அந்த அன்றைக்கி நமக்கு இளையாங்குடி அசோசியேஷன்லேருந்து ஓட்டினதில் மொத்தம் 400 புறா கிட்ட பறந்துச்சு. அதில் வந்து அந்த போர்டிங் டயத்தில் வந்து புறா பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி, ஒரு 11 புறா 12 புறா அந்த ரேஞ்சில் தான் வந்துச்சு போர்டிங் டயத்தில். நம்மளுக்கு போர்டிங் டயத்தில் வந்தது 2 புறா, மொத்தம் 3 புறா, ஒரு புறா நம்ம இறங்காமல் 2 புறா மட்டும்தான் இறங்குச்சு. அது மட்டும் தான் பிளேஸ்மெண்ட் வந்திருக்கு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த ஆன் த டே அதில் வந்த புறாக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. அதில் வந்து ஒரு 20% புறா கூட நம்ம இளையாங்குடி அசோசியேஷன்லேருந்து வரலை. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 20 புறா பறந்துச்சு. அதில் வந்து ஆன் த டே வந்த புறா வந்து மொத்தம் 5 புறா தான் நம்மளுக்கு வந்துச்சு. அடுத்த நாள் ஒரு 6 புறா வந்துச்சு நம்மளுக்கு. அதுக்கடுத்து 2 நாள் கழித்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 4 புறா கிட்ட வந்துச்சு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 5 புறா வர வேண்டியது இருக்குது. இன்னும் வரல இதுவரையே. வந்தால் நாங்கள் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். ஏதாவது திசை மாதிரி யார் லெஃப்டாக இறங்கி அவங்க பிடிச்சிருந்தாங்கன்னா வர வாய்ப்பு இல்லை, மற்றபடி வயிறு அடிச்சிருந்தாலும் வர வாய்ப்பு இல்லை, மற்றபடி இருந்தால் கண்டிப்பாக வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா 2வது டேயில் வந்தால் ஒரு புறா உங்களுக்கு ஒரு எக்ஸாமுக்காக இந்த ஒரு வீடியோ எடுத்துருக்கோம், அதை பாருங்கள். இந்த புறாக்கள் வந்து 2 நாள் கழித்து வந்தது. அது ஃபுல்லாமே காலில் வந்து நம்ம டேக் ஓட்டியிருப்போம். அந்த டேக்லாம் பிச்சு அந்த புறாக்கள் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே அதாவது ரெக்கை போட்ட இது கூட இருக்குது. அவங்க ரெக்கை போட்டு வச்சுருந்துருக்காங்க. அடுத்த நாள் ஓப்பன் பண்ணி விட்டனாட்டி அடுத்த நாள் ரொம்ப டயர்டாக வந்துச்சு புறா. அதை பார்த்திங்கன்னா ரெக்கை ஃபுல்லாமே மஞ்சள் வர அப்பி விட்டுருக்காங்க. நான் கூட மஞ்சள் அப்பி விட்டோன்னே சரி ஏதாவது வயிறு அடிச்சிருக்கும் மஞ்சள் போட்டுருப்பாங்க. நாங்கள் ஃபுல்லாக எடுத்து செக் பண்ணோம். ஆனால் அதுக்கு எங்கேயுமே ஒரு அடியுமே இல்லை, நல்லா தான் இருக்குது. அவங்க என்ன நோக்கத்தில் அது பண்ணாங்கன்னு தெரியலை. ஒரு வேளை அடையாளத்தை மாத்திரக்காக அவங்க மஞ்சள் தடவிட்டாங்களா, இல்லாட்டி நல்ல இடத்துல பண்ணாங்களா என்னென்னு தெரியல. இந்த மாதிரி புறாக்கள் நம்ம வேறு ஏதாவது கையில் மாட்டியிருந்தாலோ நம்மளுக்கு அதை கரெக்டான அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்துடும், எப்போ இருந்தாலும் வந்துடும். சப்போஸ் அவங்க ரெக்கையை கட் பண்ணி போட்டோம், மற்றபடி ஏதாவது பூனை வயிறு இதில் அட்டாக் பண்ணால் மட்டும்தான் அந்த புறாக்கள் மேக்ஸிமம் வர வாய்ப்பு இருக்காது. மற்றபடி எப்படி இருந்தாலும் ஹோமிங் பீஜன் வந்து கொஞ்சம் டைம் எடுத்தாலும் கண்டிப்பாக வந்துடும். அது மாதிரி நண்பர்களே, நம்மளுக்கு உங்கள் லேப்லேயோ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு லேப்லேயோ இந்த மாதிரி ஹோம்ஒர்க் புறா வந்து இறங்கி நின்றுச்சாக்கும். நீங்கள் வந்து இந்த ஹோம்ஒர்க் குரூப் நிறையா இருக்குது, அதில் போட்டு விடுங்க. அப்படி இல்லாட்டா அதை நீங்கள் பிடிச்சி இப்போ இதை பற்றி விட்டாலே போயிடும், அதுவாக போயிடும். சும்மா தண்ணி குடிக்கிறதுக்காக அது மேக்ஸிமம் லேப்டில் இறங்கும். தண்ணி குடிச்சிட்டு அடுத்த பறந்து போயிடும். அப்படி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இன்னொரு நம்ம நண்பர்கிட்ட போய் அவங்ககிட்ட போய் எத்தனை புறா வந்திருக்கு என்னென்னு அவர்கிட்ட நம்ம ஃபுல் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அவருடைய மைதீன் லாஃப்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். அவரும் பார்த்திங்கன்னா நிறையா புறாக்கள் வச்சுக்கிறாப்புல ரேசிங் உள்ளது. அது மாதிரி லாஃப்ட் பார்த்திங்கன்னா சிம்பிளாக அழகாக சூப்பராக செட் பண்ணி வச்சுக்கிறாரு. இப்போ அவர்கிட்ட போய் நம்ம கேட்போம் அவருடைய அவருக்கு எத்தனை புறா வந்திருக்கு எத்தனை புறா மிஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத அவரை நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஊர் பக்கத்தில் ஒரு மைதீன் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவரும் வந்து இப்போ ஹோம்ஒர்க் புறா ரேசிங் வந்து நம்ம இளையாங்குடி அசோசியேஷன் ஓட்டிகிட்டு இருக்காப்புல. இப்போ இவர்கிட்ட வந்து எத்தனை புறா விட்டாப்புல எத்தனை புறா வந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு டீட்டெயில்ஸ் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சொல்லுங்கள் மைதீன், நீங்கள் ரேஸ் பண்ணும்போது எத்தனை புறா வந்திருக்கு அதை பற்றி உங்களுடைய இதை சொல்லுங்களேன். நான் இப்போ 320 வந்து மொத்தம் 15 புறா போட்டேன். ஓகே. 15ல் வந்து போர்டிங் நேரத்தில் 2 புறா தான் வந்துச்சு, 2 பிளேஸ்மெண்ட்டு. பேலன்ஸ் வந்து அந்த ஈவினிங் ஒரு 3 புறா வந்துருந்துச்சு. அடுத்து நெக்ஸ்ட் டே வந்து ஒரு 4 புறா வந்துருந்துச்சு. அடுத்து ஒரு 2 நாள் கேப்புக்கு அப்புறம் ஒரு 2 புறா வந்துருக்குது. இன்னும் ஒரு 3 புறா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வருமா என்னென்னு தெரில. அது இப்போ வந்து நீங்கள் 2 நாள் கழிச்சு வந்த புறாலாம் நல்லா உடனே நல்லா இருக்குதா, அது எப்படி வந்திருக்கா அப்படி சொல்லுங்கள். அது வந்த புறா வந்து கண்ணு ஒளி அந்த புறா பிடிக்க பாருங்கள்.
இது முந்தா நாள் வந்து புறா. ஓகே. இது கண்ணை நீட்டாக கலங்கி நிற்கிது. கண்ணூரில் வந்துருக்கு. கண்ணூரில் வந்துருக்குது. இது எந்த கேட்டகரியில் பிறந்த புறா? இது பிஆர். இது வந்து எங் பேரில் பிறந்தது, ஆனால் அது பிஆர் புறா. ஓ, பிஆர் புறா எங்கள் பேரில் மாற்றி போட்டிருக்கேன். இன்னும் ஸ்டிக்கரோட ஓப்பன் பண்ணாமல் இருக்குல்ல? ஸ்டிக்கர் ஒன்று இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த போர்டிங் டயத்தில் 2 புறா வந்திருக்கு. 2 புறா வந்த 2 புறாவுமே உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டில் வந்திருக்கு. 2 புறா வந்துச்சு, 2 பிளேஸ்மெண்ட்டில் வந்துருக்குது. ஓ, சரி சரி. ஓகே. இப்போ அடுத்து இது இன்னொரு புறா வந்துச்சு 2-3 புறா கிட்ட, அதுக்கும் இதே ப்ராப்ளம் தான் இருக்கா? கண்ணொலி ப்ராப்ளம்? மொத்தம் 2 புறா லேட்டாக வந்தது. 2 புறாக்குமே கண்ணொலியாக தான் வந்திருக்கு எனக்கு. ஓ, சரி சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இளாங்குடி கிளப்லேருந்து 400 புறாக்கு மேலே பறந்துச்சு. இப்போ எனக்கு புறா வராமல் இருக்குது, இப்போ உங்களுக்கு வராமல் இருக்குது. அந்த மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி புறா வராமல் இருக்கா, இல்லாட்டி கரெக்டாக வந்திருக்குதா? அதாவது இளையாங்குடியில் மொத்தம் 400 புறா கிட்ட போட்டோம், சம்திங் போட்டோம். அதில் வந்து ஆன் த டேல வந்து மொத்தமாக 70 புறா சம்திங் தான் வந்திருக்கும். போர்டிங் டேத்துக்குள்ள வந்த புறாக்கள்? போர்டிங் டேத்தில் வந்து மொத்த புறா மொத்தம் இப்போ எண்ணிக்கை வந்து 10 புறா. அதை எங்கள் பேரில் ஒரு 6 புறா, பிஆரில் ஒரு 3, ஓல்டில் 1 தான் வந்துருந்துச்சு. பேலன்ஸ் எல்லாமே அந்த ஈவினிங்குள்ளே வந்து ஒரு 60-70 புறா சம்திங் வந்துருந்துச்சு. அது எல்லாருக்கும் மொத்தம் 20 ஃபேன்ஸில் ஓட்டியிருந்தோம். எல்லாத்தையும் ஃபோன் வச்சு கேட்கும்போது இந்த மாதிரி சொன்னாப்புல எனக்கு 5 வந்திருக்கு, 10 வந்திருக்கு, 20 வந்திருக்கு அப்படி சொல்லியிருந்தாங்க. ஆனால் மொத்த கணக்கு பண்ணும்போது 70 சம்திங் தான் வந்துருந்துச்சு. 400 புறாவில் வந்து மொத்தமே 70 வந்திருக்கும் போது ரொம்ப அடியாயிருச்சு புறாக்க. அது எதனால் ஏன்னு தெரில. அது எதனால் அடியாச்சுன்னு சரியாக தெரில எங்களுக்கு. ஆனால் இந்த வருஷம் ரொம்ப வந்து எல்லா கிளப்லையுமே வந்து இது பெரிய லாஸாகவே இருக்குது. திடீர்னு வந்து ட்ராக்கை பிடிச்சி வந்து போன வருஷம் பிளேஸ்மெண்ட் எடுத்த புறாவுமே இந்த வருஷம் வந்து 320 வந்து புறா வராது வந்து கொஞ்சம் கேள்விக்குறியாதே இருக்குது. எங்கிட்டு போச்சு என்ன ஆச்சுன்னே யாருக்கும் சரியாக தெரில. போன வருஷம் பக்கீர் வாத்தியார் ஒரு வாத்தியார் இருக்கார், ஸ்கூல் டீச்சர். அவர் 1000 பிளேஸ்மெண்ட் எடுத்த புறாவே இந்த 320 வந்து புறா வரலங்கும்போது கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்குது. எதனால் என்ன ஆச்சுன்னு நம்ம சரியாக தெரில. மொத்தம் வந்து 400 புறாவில் வந்து ஒரு மொத்தம் இப்போ 200 சம்திங் மேலே வந்திருக்கு புறாக்க. ஒன்றும் பேலன்ஸ் புறா என்ன ஆச்சுன்னே தெரில. ஒரு கொஸ்டின் மார்க்லாம் நிற்கிது நம்மளுக்கு. இப்போ உங்களுக்கு அது புறாவில் வந்து நம்பிக்கை இருக்கா, இல்லாட்டி ஏதாவது குரூப் இந்த ஹோம்ஒர்க் குரூப்லாம் இருக்க இதுலாம் வந்து மிஸ்ஸிங் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு புறாவில் ஏதாவது போட்டிருக்காங்களா எப்படின்ட்டு சொல்லுங்களேன். அதாவது நம்ம வேலை இது போட்டிருக்காங்க. அதிராம்பட்டினத்தில் விழுந்துருந்துச்சு. அதிராம்பட்டினத்தில் வந்து ஒரு ஃபீமேலு 210 போட்ட புறா வந்து அங்கே போய் விழுந்துருக்கு, ட்ராக் மாதிரி போய். நான் அவர்கிட்ட அந்த புறா வந்து வச்சுக்க சொல்லிட்டேன். அதே மாதிரி இப்போ இடையில வந்து 310 வந்து 320 வந்து புறாக்கள் மிஸ் ஆகி வருது. ஆனால் நம்ம புறா யாரும் போடலை, நம்ம கிளப்பில் உள்ள புறாக்கு யாரும் போடலை. பக்கத்து ஏரியாக்கார புறா தான் வந்து விழுந்துருக்கு, ராம்நாளில் விழுந்துருக்குது, கீழக்கையில் விழுந்துருக்கான்னு சொல்கிறாங்க. நம்ம புறா பார்த்த மாதிரி யாரும் போடலை யாரும் இது வரைக்கும். இந்த மாதிரி ஒரு வேண்டுகோள் என்னென்னா, இப்போ வந்து இப்போ தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல வந்து ஹோமர் புறா வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரேஸில் வந்து சில புறா மிஸ் ஆகிரும். அது எதனால் மிஸ் ஆகுதுன்னா வந்து ஒரு வயிறு விரட்டுறதுனால வந்து புறா என்ன செய்யும், பயத்தில் வந்து பக்கத்து லாஃப்ட்டில் யாராச்சும் போய் இறங்கிடும். போய் அந்த லாஃப்ட்டில் போய் தண்ணியை குடிச்சிட்டு புறா கொஞ்சம் ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் திரும்ப மடிக்க பறக்க நேரத்தில் வந்து அந்த வீட்டு ஓனர் செஞ்சிருவா, புறா பிடிச்சிருவாப்புல. அந்த மாதிரி புறாவை பிடிக்காமல் செஞ்சுருங்க, புறாவை பற்றி விட்ருங்க. ஏன்னா ஒரு ஹோமர் வளர்க்குறது வந்து எப்படின்னா வந்து அது புள்ள மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. அது கடைசி நேரத்தில் வந்து ரேஸில் போயிட்டு நீங்கள் யாராச்சும் ஒரு ஆள் பிடிச்சிட்டாங்கன்னா வந்து பெரிய ஒரு பின்னடைவு ஆகிடுது. சப்போஸ் யாராச்சும் இந்த மாதிரி பிடிச்சிருந்தீங்கன்னா புறாவை வந்து ஓப்பன் பண்ணி விட்ருங்க. அதை கண்டிப்பாக என்ன செஞ்சிடும், தன்னுடைய ஓனர் வீட்டுக்கு வந்துடும். அது நீங்கள் அதை கொஞ்சம் எல்லோரும் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அதை என்னென்னு. ஓகே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீக் வந்து 310 கிலோமீட்டர் ரேஸ் நடந்துச்சு. அதில் வந்து தமிழ்நாட்டில் நடந்த ரேஸில் நிறையா புறாக்கள் காணாமல் போச்சு. அது எதனால் காணாமல் போச்சு, எப்படி புறாக்கள் வந்துச்சு, அதை பற்றி நம்ம ஃபுல்லாமே 3 பார்ட்டில் நம்ம அதை தெளிவாக பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து வந்த புறா நம்ம எப்படி ரிகவர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தாங்கன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி.